ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உரைவீச்சு. ஜூன் 29 ஞாயிறு மாலை 6 மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், RS புரம், கோயம்புத்தூர். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். வணக்கம், என் பேர் அமலா. நான் கூத்தூர் தாண்டி விளம்பூர்ன்ற கிராமத்துல இருந்து வரேன். நான் ஒரு 7 வருஷமா ஆட்டோ ஓட்டுறேன். Now we welcome திருமதி அமலா ஆட்டோ டிரைவர். தென்றல் போல் நம்ம எல்லாரையுமே இந்த ஊரெல்லாம் அழகா சுத்தி காட்டுறாங்க. அவங்க புன்னகையோடு இதோ உங்கள் முன்னால். ஆளுநர் ஐயாவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நான் வாடகை ஆட்டோ தான் எடுத்து ஓட்டுறேன். என்ன மாதிரி நிறைய லேடிஸுங்க ஆட்டோ வாடகை தான் எடுத்து ஓட்டுறாங்க. அது சொந்தமாக கிடைச்சா இன்னும் பெரிய சந்தோஷமாக இருக்கும், எங்கள் வாழ்க்கை இன்னும் முன்னேறும். அதை தாழ்மையாக கேட்டுக்கிறேன் சார்.